காமெடி படம் ஓட்டேரின்னு பேர் போட்டு காமெடியும் கான்செப்ட் உள்ள பேர் தான் ஓகே. பட் படம் பேர் காட்டேரி. நான் பேய் படம் தான் நினச்சி போனேன். ஓட்டேரின்னு பேர் தான் காமெடி படம் உள்ள பேர். ஆனால் பேய் படத்தோட அந்த பயம் எனக்கு வரவே இல்லை. எனக்கும் பயம் வர்ற மாதிரி எனக்குன்னு இல்லை, பேய் படம் எதிர்பார்த்து போகிற எல்லா ஃபேன்ஸுமே பேய்க்கு பயம் வர்ற மாதிரி பேய் படம். யாரோட ஆக்டிங் ஆக்டிங் ஹீரோட ஆக்டிங். என்ன மாதிரி வந்து கதையை எடுத்துட்டு போறாங்க? ஸ்டார்டிங்ல இருந்து காமெடி கலாச்சிருக்கீங்க படத்தை. எந்த மாதிரி கதையை எடுத்துட்டு போனாங்க? உங்களுக்கு எதனால உங்களுக்கு வந்து பேய் படம் மாதிரி இல்லைன்னு தோணுச்சு? கதை கிராமத்தில் நடக்கிற ஒரு இன்சிடென்ட். முன்னாடி கிராமத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட். அந்த இன்சிடென்ட் பேஸ் பண்ணி கடை போகுது. அந்த கிராமத்தில் தான் முக்கியமாக பேய் இருக்குது. அந்த கிராமத்துக்குள்ளே போகிறவங்க எல்லாருமே அங்கேருந்து வெளியே வர முடியாது. முக்கியமாக ஒரு பழைய படத்தில் என்ன ஒரு வீட்டில் பேய் இருக்கும், பேய் உள்ளே போயிட்டு நான் பேய் வெளியே விடாது. அது ஒரு கிராமத்தில் நடக்குது. சொல்ல நல்ல ஆக்சுவலாக வந்து அவங்களோட அது காமெடி இதுதான். ஆனால் அது சீரியஸாக கொஞ்சம் த்ரில்லிங்கில் முடிச்சிருப்பாங்க, ஹாரரில் முடிச்சிருப்பாங்க. நல்லாயிருக்கும். மியூசிக் எல்லாமே வந்து எப்படி சொல்கிறேன்னா, அந்த படத்தில் வந்து சாங்ஸ் 2 சாங்ஸ் தான் வரும். அது வந்து சும்மா எக்ஸ்பீரியன்ஸ் சாங்ஸ் தான். பட் அந்த ஆர்ஆர் பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப த்ரில்லிங்காக அந்த ஆர்ஆராகவே இருக்கும். அது நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது புரியும். ஓடிடியில் பார்த்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா டோன்ட் என்ன சொல்லுங்கள், அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது இந்த படத்தை. தேங்க்யூ. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்த்தோம். ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நல்லா என்டர்டெயினர் தான். 18+ காமெடிஸ் இருக்குதான். பட் அது வல்கராக தான் இருக்காது. பார்க்குற அளவுக்கு நீட்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். குழந்தைங்களாம் பார்க்க முடியுமா? குழந்தைங்க பார்க்கலாம். 2-3 சீன்ஸ் வந்து 18+ தான். அது வந்து வல்கரா இருக்காது. பட் 2-3 சீன்ஸ் 18+ தான் இருக்கும். அது இருந்தாலும் இப்பெல்லாம் அந்த மாதிரி ஹாரர் மூவிஸ் எல்லாமே சில இதெல்லாம் கிளிக் ஆகுறதுனா அந்த எலிமெண்ட் வச்சு தான் ஆகும். ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த படத்தை பற்றி என்ன சொல்லலாம்? ஒரே இட்ஸ் a unique horror. இட்ஸ் லைக் வந்து இட்ஸ் unusual thing. யூஷுவல் ஹாரர் அண்ட் இதெல்லாம் கொடுக்காம இட்ஸ் டோட்டலி unusual அண்ட் யூனிக். நல்ல படம். ஒரு 5க்கு 4 அந்த மாதிரி கூட கொடுக்கலாம் ரேட்டிங். ஏன்னா பர்சனலாக பொறுத்த வரைக்கும் எனக்கு ஹாரர் மூவிஸ் பிடிக்கும். ஸோ அதனால நான் 5க்கு ஒரு 4 கொடுப்பேன் கண்டிப்பாக. ப்ரோ படம் எப்படி இருக்கு? நல்லா என்ன பிடிச்சிருந்தது? காமெடியா இருக்கு படம். என்ன மாதிரியான ஜோனர் படம்? யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு? எல்லாரும் படம் எல்லாரும் பார்க்கலாமா? பார்க்கலாம். ஃப்ராங்கா சொல்லலாம், அல்லது இருக்காது. இது ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட் மாதிரி. இப்போ பேய் படம்னா பேய் வரும், சும்மா பயமுத்தம் அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு டிஃப்ரெண்டாக சொல்ல போனால் ஒரு புக்கு படித்த மாதிரி இருந்துச்சு. புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஸ்டோரி அது மாதிரி ஸ்லோவாக போகும். பட் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வரும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ஏதாவது ஒரு லேக் ஆகிற மாதிரி தான் எந்த ஆஃபாக லேக் இல்லை ப்ரோ. புக்கு படிச்சிங்கன்னா உங்களுக்கு லேக் ஆகாது. அது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி. நீங்கள் ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுன்னா, தமிழ் ஆடியன்ஸ்க்கு எப்படி பிடிக்கும்னு தெரியல. ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜானர். எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் நல்லா இருக்கு. ஓகே வைபவ் ஆஸ் யூஷுவல் தான் ப்ரோ. அவரோட ஓகே சாரி வைபவ் ஆஸ் யூஷுவல் தான், நல்லா தான் இருந்துச்சு. பட் அவர் ஆக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல ஒரு நம்ம கேங்கில் ஒருத்தர் காமெடியாக ஒருத்தர் இருப்பார்ல, அதே மாதிரி நல்லா இருந்துச்சு. ப்ரோ அவுட் ஆஃப் 10க்கு ஆடியன்ஸ் எவ்வளோ மார்க் கொடுப்பீங்க? ப்ரோ அவுட் ஆஃப் 10 ஆடியன்ஸ் தான் ஒரு 6 to 7 கொடுக்கலாம். பட் யாமிரிக்க பயம் அந்த லெவல் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. பட் இது ஒரு டிஃப்ரெண்ட். நான் சொல்கிறேன், ஒரு நாவல் புக்கு படிச்சிங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் 4 years கழிச்சு வந்ததுனால கொஞ்சம் டிலேவாக இருக்க மாதிரி இருக்குது. மேபி அந்த டைம் வந்து கொஞ்சம் பீக்காக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய பேய் படம்லாம் வந்துச்சு. பட் பார்க்கலாம். 2-3 படம்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். டிகே சார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். தேங்க்யூ பிரதர். தேங்க்யூ ஸோ மச். ப்ரோ படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் நல்லா இருக்கு ப்ரோ. படம் எப்படி? எனக்கு எப்படினாலும் எனக்கு நைட்டெல்லாம் கூட தூக்கம் இல்லை. ஏன்னா ஓடுது படம். எத்தனையோ படம் வருது ரிலீஸ்ன்னு சொன்னாங்க இன்னைக்கு. அதனால தான் நான் இருந்தோம். இப்போ டென்ஷன் பரவாயில்லையா? பரவாயில்ல, நல்லா மக்கள்லாம் சிரிச்சாங்களா? ஆடியன்ஸ் ஓகே. பயமா இருக்கா? இருக்கு. ஒரு சில சீன்ஸ்லாம் அப்படிதான் இருக்கு. ஓகே. என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு? என்ன ஜனன? ஓகே ஓகே. படம் பார்க்கலாமா? எல்லாரும் பார்க்கலாமா? என்ன மாதிரியான படம் இது? என்ன மாதிரியான கதை? ஓகே ஓகே. ஒருவாட்டி பாருங்க. இதோட ஓகே பார்க்கலாம். வைபு ஆக்டிங் வைபவ் எல்லாமே சூப்பராக இருந்தது. காமெடியாக இருந்தது. என்ன பிடிச்சிருந்துச்சு? என்ன பிடிக்கும்? காமெடியா இருந்துச்சு. ஹாரர் விட காமெடி